ஸோ ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு தமிழ் பிளேயர்ஸ் சேனல். மீண்டும் ஒரு நாள் கழிச்சு நம்ம சேனலில் மாடி வீடியோ வருது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பேரை எப்படி ரிங்டோனாக வைக்கிறது. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. புதுசாக வரவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆள் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோ உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இப்போ ப்ளே ஸ்டோரில் போயிடலாம். அந்த ஆப் ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அந்த ஆப் நேம் வந்து மை நேம் ரிங்டோன் மேக்கர். அப்படியே கீழே வந்தீங்கன்னா இங்கே மை நேம் ரிங்டோன் மேக்கர் இருக்கும். இன்ஸ்டால் பண்ணிடுறேன். 4.1 MB ஐக்கானை பார்த்துக்கோங்க கைஸ். ஆப் ஐக்கானை இந்த ஐக்கான் தான் கைஸ், மறக்காமல். ஏன்னா இதே மாதிரி நிறைய இது இருக்குது, அதனால தான் சொன்னேன் கைஸ். இன்ஸ்டாலிங் ஆகிட்டு ஓப்பன் பண்ணிடலாம். ஸ்டார்ட். ஹலோ கொடுத்தாச்சு. ஸ்டார்ட். ஹலோ ஸ்டார்ட். ஹலோ வாங்க போகலாம். இதே மாதிரி ஆட்ஸ்லாம் கொஞ்சம் நிறையா வந்துட்டுருக்கோம். அது கண்டுக்காமல் இது பண்ணி விட்ருங்க கைஸ். அப்புறமேட்டு இங்கே உங்களுக்கு செலக்ட் ப்ரீஃபிக்ஸ், அதாவது முன்னாடி என்ன வேணுமோ உங்களை எப்படி கூப்பிடணுமோ அந்த இது வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு எக்ஸ்கியூஸ் மீ இது நான் வச்சுருக்கேன் கைஸ். அடுத்தது நான் என் பேர் எழுதுகிறேன். உங்கள் பேர் என்னமோ அதை எழுதிக்கோங்க இடத்துல செகண்டில். அடுத்தது தேர்ட் இது. இப்போ எனக்கு வந்து someone is calling take your phone. நான் இப்போ நான் அதை வச்சுருக்கேன் எக்ஸாம்பிள். இப்போ ப்ளே பண்ணி பார்க்குறேன். Excuse me, Dianatha, someone is calling you. Take your phone. அவ்வளோதான் கைஸ். இப்போ நான் இதை டவுன்லோட் பண்ணுறேன். டவுன்லோட் ஆகுது. வாட்ஸ்அப்பில் விற்பனை செய்து. அவ்வளோதான் கைஸ், டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ இங்கே செட்டஸ் ரிங்டோன் இருக்குது, அது செட் பண்ணிங்கன்னா அது வந்துடும் கைஸ். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. புதுசாக வரவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆள் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோ உடனே வரும். ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ கைஸ்.